ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரத்துக்கான அப்டேட்ஸை இப்போ நம்ம பார்க்கலாம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது ஜிஎஸ்டிக்கான அப்டேட்ஸ். 1/9/2020 இன்ட்ரெஸ்ட் ஆன் நெட் கேஷ் லைபிலிட்டி இன் தி கேஸ் ஆஃப் டிலேட் டேக்ஸ் பேமெண்ட் எஃபெக்டிவாக இருக்க போகுது. இதை பற்றி செக்ஷன் 50 சப்செக்ஷன் 1 ஆஃப் சிஜிஎஸ்டி ஆக்ட் 2017 ரொம்ப தெளிவாக சொல்லுது. அதாவது டேக்ஸ் பேயபிள் 1 lakh இருக்குது, ஐடிசி 80,000 இருக்குன்னா நெட் டேக்ஸ் பேயபிள் 20,000. இன் தி கேஸ் ஆஃப் எனி டிலேட் பேமெண்ட் அந்த 20,000க்கான இன்ட்ரெஸ்ட்டை மட்டும் கேல்குலேட் பண்ணி பே பண்ணால் போதுமானது. சிபிஐசி ப்ரெஸ் ரிலீஸில் ஈவன் ஃபார் தி ப்ரீவியஸ் பீரியட்ஸ், ஏதாவது இன்ட்ரெஸ்ட் ஆன் ஐடிசி யூட்டிலைஸ்ட் ஃபார் டிலேட் பேமெண்ட் ஆஃப் டேக்ஸ் இருக்குங்கிற பட்சத்தில் எந்த ஒரு ரெக்கவரி ஆக்ஷனும் எடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஜிஎஸ்டி காம்பன்சேஷன் டு ஸ்டேட்ஸ். அதாவது சென்டர் 2 ஆப்ஷன் ஸ்டேட்ஸுக்கு தந்திருக்காங்க ஃபண்ட்ஸ் பாரோ பண்ணுறதுக்கு. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஸ்டேட் 97,000 crores ஆர்பிஐலேருந்து ஜிஎஸ்டி ஷார்ட்ஃபாலாக பாரோ பண்ணலாம். அதோட இன்ட்ரெஸ்ட்டும் பிரின்சிபலும் காம்பன்சேஷன் செஸ் ஃபண்ட்லேருந்து தான் பண்ணணும். இன்னொரு ஆப்ஷன் காம்பன்சேஷன் ஷார்ட்ஃபாலாக 2.35 lakh crores மார்க்கெட்லேருந்து வாங்கலாம். அதோட பிரின்சிபல் ரீபேமெண்ட் காம்பன்சேஷன் செஸ் ஃபண்ட்லேருந்து பண்ணணும். நெக்ஸ்ட் ஜிஎஸ்டிஆர் 2B. ஜிஎஸ்டிஆர் 2B ஒரு ஆட்டோ டிராஃப்டட் ஐடிசி ஸ்டேட்மெண்ட். அது ட்ரையல் பேசிஸில் ஃபார் தி மந்த் ஆஃப் ஜூலை 2020 ஜிஎஸ்டி வெப் போர்ட்டலில் அவைலபிளாக இருக்க போகுது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கஸ்டம்ஸ்க்கான அப்டேட்ஸ். கஸ்டம்ஸ் ஸ்டாண்டர்டைஸ்ட் யூக்யூசிஸ், அதாவது யூனிட் குவான்டிட்டி கோட்ஸ் ஃபார் ஃபைலிங் பில்ஸ் ஆஃப் என்ட்ரி அண்ட் ஷிப்பிங் பில்ஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது டிஜிஎஃப்டி, அதாவது டைரக்டரேட் ஜெனரல் ஆஃப் ஃபாரின் ட்ரேடோட அப்டேட்ஸ். டிஜிஎஃப்டி சில ப்ராடக்ட்ஸ் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கான எக்ஸ்போர்ட் பாலிசி சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட், மெடிக்கல் கவரால்ஸ் ஆஃப் ஆல் கிளாஸஸ் கேட்டகரிஸ் எந்த விதமான ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லாமல் ஃப்ரீயாக எக்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட், மெடிக்கல் கூகுள்ஸ், அது எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. அதாவது மந்த்லி எக்ஸ்போர்ட் கோட்டா ஆஃப் 20 lakh units சாட்டிஸ்ஃபை பண்ணணும். நெக்ஸ்ட், N95 FFP2 மாஸ்க் ஆர் இட்ஸ் ஈக்குவலண்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. அதாவது மந்த்லி எக்ஸ்போர்ட் கோட்டா ஆஃப் 50 lakh units சாட்டிஸ்ஃபை பண்ணணும். நெக்ஸ்ட், ஆல் அதர் மார்க்ஸ், அதாவது N95 FFP2 மாஸ்க் ஆர் இட்ஸ் ஈக்குவலன்ஸ் தவிர மித்த எல்லா மாஸ்க்கும் எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லாமல் ஃப்ரீயாக எக்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட், நீட்டில் ஆர் என்பிஆர் க்ளவுஸ் எக்ஸ்போர்ட் பண்ணுறது ப்ரோஹிபிட்டட் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட், ஃபேஸ் ஷீல்ட்ஸ் எந்த விதமான ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லாமல் ஃப்ரீயாக எக்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம கம்பெனிஸ் ஆக்டோட அப்டேட்ஸை இப்போ பார்க்கலாம். செக்ஷன் 92 சப்செக்ஷன் 3 ஆஃப் கம்பெனிஸ் ஆக்ட் 28/8/2020 எஃபெக்டிவாக இருக்க போகுது. அதாவது அந்த செக்ஷனில் ஒரு கம்பெனி அவங்களோட ஆனுவல் ரிப்போர்ட்டை அவங்களோட கம்பெனி வெப்சைட்டில் டிஸ்க்ளோஸ் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் அதுக்கு ரிலேட்டடான வெப் லிங்க்ஸை அதோட போர்ட்ஸ் ரிப்போர்ட்டில் டிஸ்க்ளோஸ் பண்ணணும். அப்படி வெப் லிங்க்கை போர்ட்ஸ் ரிப்போர்ட்டில் டிஸ்க்ளோஸ் பண்ணால் ஃபார்ம் நம்பர் MGT9, அதாவது எக்ஸ்ட்ராக்ட் ஆஃப் ஆனுவல் ரிட்டர்ன் இஸ் நாட் மேண்டேட்ரி. நெக்ஸ்ட், ஃபார்மா மெடிக்கல் ரிசர்ச் கம்பெனிஸ் COVID-19க்கு ரிலேட்டடான CSR பெனிஃபிட்ஸை இயர் 2022-23 வரைக்கும் கிளைம் பண்ணிக்கலாம். அந்த CSR பெனிஃபிட்ஸை ஐட்டம் 9 ஆஃப் ஷெட்யூல் 7ல் கிளைம் பண்ணிக்கலாம். இதுக்காக ஐட்டம் 9 ஆஃப் ஷெட்யூல் 7ல் சில அமெண்ட்மெண்ட்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது டிபார்ட்மெண்ட் ஆஃப் பயோடெக்னாலஜி, மினிஸ்ட்ரி ஆஃப் ஆயுர்வேதா, யோகா அண்ட் நேச்சுரோபதி, யுனானி, சித்தா அண்ட் ஹோமியோபதியை இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம மோட்டார் வெஹிக்கிள் லாஸ்க்கான அப்டேட்ஸை இப்போ பார்க்கலாம். Any fitness, permit, license, registration or other documents which has expired or expires between 1/2/2020 and 31/12/2020 அதோட வேலிடிட்டி
31/12/2020 வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. தேங்க்யூ ஃபார் லிசனிங் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.